உனக்கு என்ன ஒரு நினைப்பு இருக்கணும்ல? என் வீடு படி ஏறி என்னைய வந்து வேலை பேசுற. இதுதான் நீ. You're nothing. Satya! And I am a police officer. DCP Satyadev. Not a pimp. உன்ன மாதிரி சட்டத்தை கற்பழிக்கிற மாமா பையன் இல்லைன்னு சொன்னேன்டா, கவர்மெண்ட் எனக்கு நல்ல சம்பளம் கொடுக்குது, வீடு கார்னு சந்தோஷமா இருக்கு. என் கூட வேலை செய்யறவங்க நான் இருக்கும் போதே ப்ரமோஷன் கிடைக்கும். விசுவாசமா வேலை செய்யறாங்க. ஆனா உன் கூட இருக்கிறவங்க நீ செத்தாதான்டா ப்ரமோஷன். நீ எப்படா சாவன்னு காத்துக்கிட்டு இருப்பாங்க. டேய், எங்க அப்பா என்னை விட கம்மியா சம்பளம் வாங்கினாரு. ஆனா அவர் இறந்ததுக்கு அப்புறம் இன்னைக்கு நான் டிசிபி. நீ செத்த உன் பிள்ளைங்க அதே ரோட்ல அலைவாங்கடா, தெரு தெருவா சுத்துவாங்கடா. நாயே செல்வம், இன்னொரு நிமிஷம் நீங்க இருந்த உன் தலை இருக்காது. Now get out! I said get out! Out!